ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிப்ஸ் ஃபார் அவர். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான குளியல் பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த குளியல் பொடியை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின் கலர் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி தரும். இந்த குளியல் பொடியில் பார்த்திங்க அப்படின்னா எந்தவித கெமிக்கலும் இல்லை. இது யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட பிம்பிள்ஸ், ஓப்பன் போர்ஸ் எல்லாமே நல்லா மறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஸ்கின் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பிரைட்னஸாக இருக்கும். வாங்க இந்த குளியல் பொடியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த பவுடர் ரெடி பண்ண ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் நம்ம முல்தானி மெட்டி சேர்த்திக்கலாம். அது கூட 2 டீஸ்பூன் ஆவாரம்பூ பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படின்னா வீட்டில் செய்கிறோம் இல்லையே சமையலுக்கு, அந்த மஞ்சள் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் போல் நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்தய பவுடர் எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் வெந்தயத்தை நல்லா மிதமான தீயில் வறுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளுடைய வெந்தய பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஓப்பன் போர்ஸ்லாம் நல்லா மறையத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முல்தானி மெட்டி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்கின் கலர் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி தரும். ஆயிலி ஸ்கின்னை இருக்கிறவங்க முல்தானி மெட்டி போடுறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ட்ரைனஸ் பண்ணி தரும். ஆவாரம்பூ நம்ம யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிம்பிள்ஸ் எல்லாம் வராமல், டார்க் பார்ட்ஸ் எல்லாம் வராமல் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் போல் பவுடர் எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற பவுடரை ஒரு டப்பாவில் போட்டு காற்று போகாமல் மூடி வச்சுக்கோங்க. அந்த பவுடர் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது 10 நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க பவுடரில் நம்ம ரோஸ் வாட்டர் சேர்த்திக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ரோஸ் வாட்டர் சேர்த்திக்கோங்க. ரோஸ் வாட்டருக்கு பதிலாக நம்ம பாலும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளீன் பண்ணி தருங்க. இந்த பவுடரை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஸ்கின்னு பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக க்ளோவாக பண்ணி தரும். நல்லா ஸ்கின் வந்து பிரைட்டாக ஆக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ண இந்த பவுடர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா காய விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையால் நல்லா தேய்ச்சி விடுங்க. நம்ம இது மாதிரி செய்யும்போது நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்ட் பண்ணி தரும். இந்த பவுடரை நம்ம யூஸ் பண்ணுறதுனால டார்க் பார்ட்ஸ் எல்லாம் நல்லா மறையுங்க. சன்டர்ன் வந்து நல்லா மறையத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிம்பிள்ஸ் இருந்தாலும் சரி, பிம்பிள்ஸ்னால் வந்த கரும்புள்ளினாலும் சரி, நல்லா மறையத்துக்கு இந்த பவுடர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆவாரம்பூ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நரநரப்பாக இருக்குங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னில் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் தேய்ச்சி விடுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அது மாதிரி தேய்க்கும் போது நம்ம ஸ்கின்னு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பண்ணித்தரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ரெகுலராக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஸ்கின்னில் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நம்மளோட ஸ்கின் கலரை மாற்றுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னில் வந்து எந்த வித மார்க்ஸுமே இருக்காதுங்க. இந்த பவுடர் பார்த்திங்க அப்படின்னா எந்தவித கெமிக்கலும் இல்லாதனால நம்ம தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க ஃபேஸை. இதை தொடர்ந்து நீங்கள் 10 நாள் யூஸ் பண்ணிங்கன்னாவே கண்டிப்பாக உங்களோட ஸ்கின்னில் இருக்கிற மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த பவுடர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனில் ஆல் கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.